ஹலோ மாமிஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் 6 மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சளி இருமல் டைமில் என்னென்ன சின்ன சின்ன ஹோம் ரெமெடிஸ் வீட்டிலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே 100% சேஃப் அண்ட் எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது. ஆல்ரெடி 1 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு ஹோம் ரெமெடிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெமெடி என்னன்னு பார்க்கலாம். 1 டீஸ்பூன் அளவு ஓமம், அஜ்வைன் எடுத்திருக்கேன். இதை மிதமான தீயில வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது தமிழ் மருந்து கடையில், ஜெனரல் ஸ்டோர்ஸ்ல எல்லாம் கூட கிடைக்கும். வறுப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு வெள்ளை துணியில பொட்லி பேக் மாதிரி கட்டிக்கலாம். கட்டிட்டு குழந்தைங்க மூக்கு பக்கத்துல இந்த மாதிரி காட்டலாம். கொஞ்சம் தூரத்துல வச்சே காட்டலாம், பக்கத்துல வைக்க கூடாது. பக்கத்துல வச்சா அவங்களால சுவாசிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா அவங்க தூங்கும்போது அவங்க பக்கத்தில் கூட நீங்கள் பேக்கை போட்டு விடலாம். இது பண்ணுறனால நோஸில், த்ரோட்டில் இருக்க கன்ஜஷன்லேருந்து அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அடுத்த ரெமடி பார்க்கலாம். இதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 3 கற்பூரம் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு அது மெல்ட் ஆகிற வரைக்கும் ஹீட் பண்ணிக்கலாம். இதை விக்ஸ் வேப்பரப் மாதிரி நம்ம நெத்தியில், தலை பொட்டில், மூக்கில், தொண்டையில், நெஞ்சில எல்லாம் தடவி விட்டுக்கலாம். விக்ஸ் பேப்பரை குழந்தைங்களுக்கு 2 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால நம்ம இந்த மாதிரி ஈஸியாக வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஒரு சின்ன டப்பாவில் போட்டு ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ எடுத்து தடவி விட்டுக்கலாம். அடுத்த ரெமடி என்னன்னா ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிக்கிறது நம்ம பெரியவங்க பண்ற மாதிரி பண்ணக்கூடாது. குழந்தைய மடியில வச்சுட்டு ஒரு ரூம்ல போய் உட்காந்துட்டு கதவை சாத்திட்டு வெந்நீர் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்து நம்ம குழந்தைய ஆவி பிடிக்க வைக்கலாம். பக்கத்துல உட்காரக்கூடாது. பக்கத்துல உட்காந்தா குழந்தையால பிரீத் பண்ண முடியாது, சுவாசிக்க முடியாது. ஆவி பிடிக்க வைக்கும் போது வெந்நீர்ல கொஞ்சமா துளசி இலைகள் சேர்த்துட்டு கூட ஆவி பிடிக்க வைக்கலாம். நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். நான் சொல்ற எல்லா ரெமெடியுமே ஒரே நாள்ல ட்ரை பண்ணாதீங்க, ஒன்னொன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போற ரெமெடி குழந்தைக்கு நெஞ்சு சளிலாம் இருந்தால் நல்லாவே அறுத்து விட்டுரும். இது பண்ணுறதுக்கு பெரிய அகலமான வெத்தலையாக எடுத்துக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெயை 2 பக்கமும் தடவிக்கலாம். தடவிட்டு விளக்கில் வாட்டி வெத்தலையை சூடுபடுத்திக்கலாம். ஓரளவு மிதமான சூடானதுக்கப்புறம் உங்கள் கையில் வச்சு நல்லா செக் பண்ணிவிட்டு சூடு பொறுக்குதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம குழந்தைங்க நெஞ்சு மேலே வச்சு விடலாம். நான் இப்போ உள்ளங்கையில் காமிக்கிற மாதிரி நீங்கள் குழந்தைங்களோட நெஞ்சில் இந்த மாதிரி ஒத்தி ஒத்தி வச்சு எடுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடாக தான் இருக்கணும். இல்லை குழந்தைங்களோட தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சூடாக வச்சிடக்கூடாது. இப்படி பண்ணும்போது நெஞ்சில் உள்ள சளியெல்லாம் நல்லாவே அறுத்து விட்டுரும். கன்ஜஷன்லேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ரெமெடி ரொம்ப நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.